அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க வீட்டில் தேங்காவை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனைங்க. நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காவை கீறி உப்பில் போட்டு வைப்போம். மறுநாளே என்ன ஆயிருக்கும், அந்த தேங்காய் ஃபுல்லாக உப்பு கசம் ஏறி இருக்கும். அப்புறம் அந்த உப்புலையும் தண்ணி விட்டு போயிருக்கும். அப்படி நம்ம ஸ்டோர் பண்ணாலும் மிஞ்சி போனால் 2 நாள் நம்மளால் அப்படி ஸ்டோர் பண்ண முடியும். ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த தேங்காவோட ஃப்ளேவர் எல்லாமே மாறி போயிடும். ஆனால் இந்த தேங்காவை இப்போ இருக்க மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வீட்டில் எப்படி எளிமையாக ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ இந்த தேங்காவை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி கீறி வச்சுக்கிட்டாலும் சரி, நமக்கு தேவையான பொருள் ஒன்று தான். ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி மட்டும்தாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், சமைக்க யூஸ் பண்ணுற தண்ணி, அந்த தண்ணியில் இந்த கீறி வச்ச தேங்காவை போட்டாலும் சரி, இல்லை மூடியோடு அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, அதுக்கேற்ற அளவுக்கு, அதாவது தேங்காய் மூழ்கி அதுக்கு மேலே தண்ணி இருக்கணுங்க, அதுதான் லெவல். அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து நம்ம என்ன பண்ணிடலாம், வச்சிடலாம், மூடி வச்சிடணும். ஸோ மறுநாள் காலையில் இது ரிசல்ட். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் தேங்காய் அப்படியே இருக்குது. தண்ணி கொஞ்சம் லைட்டாக பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி தேங்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு 5-6 நாள் வரைக்கும் கூட இந்த தேங்காவை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் அதே டேஸ்ட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தண்ணி மட்டும் கம்பல்சரியாக நம்ம 2 days ஒன்ஸ் மாற்றணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் கொஞ்சம் பிசுப்பு ஏறி இருக்கும். அந்த பிசுப்பு தேங்காய் மேலே படிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மட்டும் மாற்றினா மட்டும் போதும். இந்த தேங்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம இப்போ புதுசாக வாங்கின மாதிரி அப்படியே இருக்கும் தண்ணியில் இருக்க வரைக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம தேங்காவை ஃப்ரிட்ஜ் இல்லாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரேஜ் வீடியோஸ் வேணுமா வித்தவுட் ஃப்ரிட்ஜ், ஸோ கீழே மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணிடுங்க.